சளி, இருமல் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகிற ஒரு கிளைமேட் சேஞ்ச் இது. ஸோ இந்த டைமில் நம்ம வீட்லேயே அவைலபிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு கஷாய ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்ப்போமா? இந்த கஷாயத்தை கண்டினியூஸாக 3 டேஸாக குடிச்சு பாருங்கள். ஸோ நீங்களே அந்த கோல்டுக்கு இருக்கிற ஒரு ரிலீஃப் பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு நான் துளசி, 4 கற்பூரவள்ளி இலை, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறமா 4 பெப்பர் எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க விடணும். ஸோ ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திங்கன்னா அது 1/2 கிளாஸ் ஆகிற மட்டும் நல்லா கொதிக்க விட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒரு ஸ்பூன் ஹனி சேர்த்து கொடுங்க. அவங்க விரும்பி குடிக்குவாங்க. ஸோ என் பசங்களுக்கு பாஸ்ட் 3 டேஸாக நான் இது கொடுத்துன்னு இருக்கிறேன். ஸோ தே ஆர் ஃபீலிங் பெட்டர் ஃப்ரம் தி கோல்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.